கீழே ரெட் கலர் பட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் போட்டுருங்க. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு ஃபீலெக்ஸ் கேமிங். நீ நம்ம என்ன பார்க்க போனால் லோன் ஆஃப் மேட்ச் போனால் அதில் இந்த பாட்டு வந்து அடித்து எமோட் போட்டார். அதனால் நாம் இந்த மேட்ச் நான் என்ன பண்ணுறேன், இவன் டீம் ஆளுக்கு ஒரு ஹெட்ஷாட் கொடுத்துட்டு இப்போ நம்ம எமோட் போட்டோம், அவனுக்கு ஹெட்ஷாட் கொடுத்துட்டா அவன் டீம் ஆளுக்கு பாரு. இப்போ பாருங்கள் ஒரு ஹெட்ஷாட் விழும் பாருங்க, போடு மண்டியில் முடிஞ்சு போடு. இப்போ பாரு எமோட்டை. அப்புறம் இந்த மேட்ச்சு முடிச்சிருப்போம். இந்த மேட்ச் போய் அடித்து பாருங்கள் வந்தானா. இப்போ அப்படியே ஹெட்ஷாட் மேகில் அழுத்தி போட்டு ஹெட்ஷாட் போட்டு அடுத்து இவன் டீம் ஆள் ஒருவர் இருப்பேன். இவனுக்கு குளோவ் பொட்டன் அடிச்சு இப்போ பாருங்கள் எக்ரி அடிப்பும் பாருங்கள். அவனால் அழுத்தி பிடிச்சி புயோட முடிச்சாச்சு. தேங்க்யூ காஸ், பாய் பாய்.